Hi everyone, welcome to Vanna Relax. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ரெசிபி செய்ய போறோம். இது இந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். இது பேரு immunity booster. இது ரொம்ப நல்லது உங்களோட immunityக்கு. So it's so healthy. இது எங்க அப்போட ரெசிபி. ஓகே? வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு 10 pepper, ஒரு 10 cloves, ஒரு குட்டி cinnamon stick, 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சோண்டு ஹனி. இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு half cup water எடுத்துக்கோங்க. அதை பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் ஆன உடனே நம்மளோட பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் பாயில் ஆன உடனே 3 கிளாஸ் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூல் ஆன உடனே ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பால் சூடாக இருந்தால் ஹனி ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ கூல் ஆகட்டும். இப்போ கூல் ஆயிடுச்சு. ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. டெம்ப்டிங்கா இருக்கு பாருங்க. செம்ம சூதிங்கா இருக்கு. நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு let me know. Thanks for watching Vanna Relax. Bye.